ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து கருவாடு தொக்கு எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இது வந்து பால் சொரா கருவாடு. இதை வந்து சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு வந்து இது ரொம்பவே நல்லது. பால் நல்லா ஊறுன்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய உப்பு இருக்குனால நல்லா சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா 2 டைம் தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் பூண்டு நிறையா போட்டுக்கணும். ஏன்னா பால் குடிக்கிற தாய்மார்களுக்கு பூண்டும் வந்து நல்லா தாய்ப்பால் நல்லா ஊறுன்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு தக்காளி. இப்போ நான் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதக்கினோடனே நம்ம வந்து தக்காளியும் பூண்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு சேர்த்து அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கருவாடை வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து கரையாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இங்கே வந்து பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் தக்காளி நான் வந்து சேர்த்திட்டேன். இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இதில் கருவாடை போட்டு நம்ம விரட்டி எடுக்க வேண்டியதான். ஏன்னா வந்து கருவாடை ஆல்ரெடி எண்ணெயிலே வந்து வணக்கி ஆயிடுச்சு. அதனால் போட்டோன்னே எடுத்துடலாம். கருவாடை சேர்த்திடலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து உப்பு சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இதுலேயே ஆல்ரெடி உப்பு இருக்கனால உப்பு சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதான், ஒரு பெரட்டிட்டோம்னா வந்து கருவாடு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ வாட்சிங்.